ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹவ் நைஸ் டே. வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்னோட வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்கலாம் சரிங்களா? வீட்டு சாப்பாடு சரிங்களா? வீட்டிலே ரெடி பண்ண ஒயிட் ரைஸ், அதோட பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாட்டு குழம்பு நேற்று வச்சோம் இல்லையா, அதே குழம்பு தான். பாருங்கள், ஒரு பவுல் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி ஷேர் பண்ணி விடுங்க. டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து செமையாக இருக்குது.